சீரக சம்பால ஆரம்பிக்கலாமா? இந்த பிரியாணி மெயின் 1 கிலோ அரிசி 1.5 கிலோ கறி போட்டு பார்க்கும் போதே ஆக்சுவலி அவ்வளோ கொலைவா அவ்வளோ ஒரு தயிர் பச்சடி. அதோட இதை பாருங்க எவ்வளோ டெண்டரா இல்ல. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி மட்டும் சாப்பிடுவோம். ஆமா, இதுல வந்து என்ன சத்தியா இருக்கும். நான் கோயம்புத்தூர் சைடு தான் படித்தேன். நம்ம வீட்டில் இவங்களோட கோயம்புத்தூர் சைடு அந்த டேஸ்ட் அப்படியே வருது. எல்லாம் வந்து ஒரு அமுத்துனா வந்து உடஞ்சிருக்கு. சில டைம்ஸ் சில பேர் சாப்பிட மாட்டேன் பிரியாணி அது எல்லாரும்